வணக்கம். மஞ்சளாதி முருகேசன் சாஃப்ட்வேர் ட்ரைனிங் சென்டருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இங்கே நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கம்பேரிசன் பார்க்க போகிறோம். ஓகேங்க, நாஜிங்கிறவர் ஜஸ்ட் 1 month முன்னாடி டெல் அபவுட் ரிலேஷன்ஷிப் இன் HVAC கூலர், கூலிங் டவர், FCU, VRFன்னு கொடுத்துருக்காரு. இங்கே கூலருங்கிறத ஏர் கூலருங்கிறத நான் அஷ்யூம் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த நாலுமே என்னென்னா HVACயில் இம்பார்ட்டன்ட் பார்ட்டு நாலுமே என்னென்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷனிங்க்கு பயன்படுது. எல்லாமே கூல் பண்ணுறதுக்கு தான் பயன்படுது. அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஆனால் கூல் பண்ணும்போது எங்கே பயன்படுத்துகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட ஃபங்க்ஷனிங் எல்லாமே நமக்கு மாற ஆரம்பிக்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு ஏர் கூலர். ஏர் கூலருங்கிறது ஒன்றும் இல்லை, நமக்கு கூலிங் சிஸ்டத்தோட முன்னோடின்னு சொல்லலாம். ரைட்டுங்களா? ஏசியோட முன்னாடின்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சில ஸ்டார்ஸ் மாதிரி வைக்கோல் மாதிரி ஒரு இலைகள் இங்கே வச்சுருக்காங்க. ரைட்டுங்களா? ஒன்றும் இல்லை, இங்கேருந்து என்ன ஆகும்னா மேலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வாட்டர் ட்ராப்ஸ் விழுற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. கீழே ஒரு டேங்க் இருக்கும். அந்த பம்பு என்ன பண்ணுன்னா அப்படியே தண்ணியை இங்கே பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இங்கேருந்து ஃபேன் வழியால் நமக்கு காற்று வரும்போது என்ன ஆகும்னா இங்கே உள்ள ஃபேன் இருக்கும். ஸோ இது வழியால் காற்று வரும். காற்று வரும்போது என்ன ஆகும்னா இந்த இதில் உள்ள ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு எனக்கு அப்படியே கூலான ஏராக வரும். ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது இந்த வாட்டர் வேப்பராக மாறிடும். ரைட்? ஸோ அப்படிங்கும்போது எனக்கு ஈரப்பதத்தோட ஒரு கூலிங் ஏர் கிடைக்கும். இதான் ஆரம்பத்தில் வந்தது. ஏர் கூலருங்கிறது ஆரம்பத்தில் வந்தது. இப்போயுமே எங்கெல்லாம் ஹியூமிடிட்டி ஈரப்பதம் கம்மியாக இருக்கோ அந்த இடங்களில் இது பயன்படுத்தப்படுகிறது. மற்றபடி நம்ம எல்லாமே ஸ்பிளிட் ஏசி இந்த ஏசிஸ் வந்ததுனால இது நிறைய இடங்களில் பயன்படுத்துறதில்ல. இதோட அட்வான்டேஜ் என்னென்னா நான் எந்த இதுவுமே மவுண்டிங் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு எங்கே வேணுமோ தூக்கி கொண்டு போய் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இடம் மாற போகிறேன் அப்படின்னா கடைகள்லாம் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி இந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க. கல்யாண மண்டபங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் இதை வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? கல்யாண மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நேராக கூல் ஏர் வர மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு தான் இந்த ஏர் கூலருங்கிறது பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது கூலிங் டவர். கூலிங் டவருங்கிறது என்னென்னா இது சில்லர் நெட்வொர்க் யூஸ் பண்ணும்போது ஜென்ரலாக இதை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சில்லர் நெட்வொர்க்கில் இது யூஸ் பண்ணுவாங்க. லாஸ்ட்டு ஸ்டேஜ் இது தான். ஓகே, சில்லர் பார்த்திங்கன்னா இது இங்கே ஒரு ஸ்கீமேட்டிக் டயக்ராம் இருக்குது, இன்னொரு டயக்ராமும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை எடுத்துக்கலாம். இங்கேருந்து ஏஹெச்சுக்கு வருது. ஏஹெச்சியில் என்ன பண்ணுதுன்னா திருப்பி கூல் பண்ணுது. ஓகே, ஏஹெச்சு கூல் ஏர் இங்கே அனுப்புது. திருப்பி சில்லர் நெட்வொர்க் வரும்போது மேஜராக இது வரும். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, திருப்பி சில்லருக்கு போகுது. திருப்பி இன்னொரு லைன் வருது. ஓகே, அதுக்கப்புறம் சில்லருக்கு வருது. சில்லர்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா கூலிங் டவர் மூலமாக அந்த ஏரை கூல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த ஸ்கீமேட்டிக் டயக்ராம் தான் இது. என்ன பண்ணுவாங்கன்னா இங்கேருந்து ஏரை ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ரைட்டுங்களா? பெரிய டேங்க் இருக்கும். இந்த டேங்க்கில் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. மேலே ஃபேன் இருக்கலாம். ஃபேன் இருந்தால் ஃபோர்ஸ்டு கூலிங்னு சொல்லுவாங்க. எதுவுமே இல்லைன்னா நார்மல் நேச்சுரல் கூலிங். ஓகேங்களா? ஃபேன் இல்லாமலோ கூட இருக்கலாம். ஸோ இதில் என்னென்னா வாட்டரோட அளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு அப்பப்போ நான் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். வாட்டரோட லெவல் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது சில்லர் யூனிட்ஸ் எல்லாம் வரும்போது பெரிய பெரிய யூனிட்ஸ் இருக்குது அப்படின்னா அப்போ இந்த இதை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஏஹெச்லேயே பார்த்திங்கன்னா ஏஹெச்லேயே 2 டைப் வரும். ஓகேங்களா? ஏர் கூல்டு, வாட்டர் கூல்டு. ஸோ ஏர் கூல்டுங்கும்போது எனக்கு பிரச்சனை கிடையாது. வாட்டர் கூல்டாக இருந்துச்சுன்னா சில்லர் வரும். அடுத்தது பார்க்க போகிறோம் ஃபேன் காயில் யூனிட் நம்ம ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கும் பார்த்திங்கன்னா சில்லர் யூனிட் வரும். ஸோ அந்த மாதிரி இடங்களில் சில்லரை கூல் பண்ணுறதுக்கு சில்லரில் உள்ள ரெஃப்ரிஜரண்ட்டை வாட்டர் தான் ஜென்ரலாக இருக்கும். அதை கூல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கூலிங் டவர்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு தான் அந்த கூலிங் டவரோட ஃபங்க்ஷனிங். அடுத்தது ஃபேன் காயில் யூனிட். ஸோ ஃபேன் காயில் யூனிட் இது கிட்டத்தட்ட ஸ்பிளிட் யூனிட் மாதிரியே இருக்கும் ஃபேன் காயில் யூனிட்டுங்கிறது. ஓகேங்களா? ஸ்பிளிட் யூனிட்டுக்கும் ஃபேன் காயில் யூனிட்டுக்கும் அந்த அளவுக்கு சேஞ்சஸ் இருக்காது. ஸோ அதில் உள்ள மாதிரி இன்டோர் யூனிட் இருக்கும். அங்கே அவுட்டோர் யூனிட் யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு பதில் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா சில்லர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ரெஃப்ரிஜரேட்டருக்கு பதில் சில்டு வாட்டர் யூஸ் பண்ணுவாங்க. இது என்னென்னா டக்டட் சிஸ்டத்தோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக இது வந்துச்சு. ஓகேங்களா? இப்போ டக்டட் சிஸ்டம் அப்படிங்கும்போது பெரிய சின்ன ஒரு வீடு, சின்ன ரூம்னா நமக்கு ஸ்பிளிட் யூனிட்டே போதும். பெரிய மால் வருது, பெரிய கமர்ஷியல் பில்டிங் இருக்குது, பெரிய லார்ஜ் ஏரியா வருதுன்னா அப்போ நான் ஸ்பிளிட் யூனிட் எனக்கு எக்கனாமிக்கல் கிடையாது. அப்போனா டக்டட் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணணும். அப்போனா டக்டட் சிஸ்டம்னு நான் சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னா எனக்கு இப்போ சிஎஃப்எம் இன்க்ரீஸ் ஆக ஆக டக்டோட சைஸ் பெருசாகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல என்ன ஆகும்னா எனக்கு டக்டை கொண்டு போகிறதே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஓகேங்களா?
ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தது தான் இந்த ஃபேன் காயில் யூனிட். ஸோ ஃபேன் காயில் யூனிட்டில் வந்து நம்ம சில்டு வாட்டர் தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால பைப்போட சைஸ் ரொம்ப பெருசாக வரப்போகிறது கிடையாது. மேக்ஸிமம் வந்து 10 இன்ச். அது 10 இன்ச்சுங்கும் போதே வந்து பெரிய ஒரு ஏரியாவுக்கே நம்ம வந்து கூல் பண்ணலாம், அந்த அளவுக்கு வந்துடும். ஓகேங்களா? 3 இன்ச் 4 இன்ச்சுக்கு மேலே வரவே அந்த அளவு நம்ம ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரீஸ் இருந்தாலுமே 3 to 4 இன்ச் தான் வரும். ஓகே, ஸோ அதனால் வந்து அதுக்கு கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட்டாக அந்த ஃபேன் காயில் யூனிட் வந்துச்சு. ரைட், ஃபேன் காயில் யூனிட்லேயே வந்து என்னென்னா இந்த ஸ்ப்ளிட் யூனிட்டுக்குள்ள என்ன ஒரு தலைவலினா நமக்கு ஃப்ரெஷ் ஏர் வராது. அப்படிங்கும்போது அதில் ரொம்ப நேரம் இருக்கும்போது தலைவலி வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்போனா அதுக்காக தான் டக்டட் சிஸ்டம் வந்துச்சு. ஏன்னா டக்டட் சிஸ்டத்தில் ஃப்ரெஷ் ஏர் ஆட் பண்ணுவோம். திருப்பி இது மோரலஸ் வந்து ஃபேன் காயில் யூனிட்டில் என்னென்னா திருப்பி உள்ள ஏரே நான் எடுத்து கூல் பண்ண ஆரம்பிச்சேன்னா எனக்கு என்ன ஆகும், திருப்பி அதே தலைவலி ப்ராப்ளம் வரும். அப்புறம் ஃபேன் காயில் யூனிட்டில் என்னென்னா டக்டர் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. பட் இந்த டக்ட்னால எனக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அங்கே டக்டை வந்து சைசிங் பண்ணுவோம், இங்கே டக்டை சைசிங் பண்ண மாட்டோம். காரணம் என்னென்னா கூலிங் ஃபுல்லாக வந்து ஃபேன் காயில் யூனிட்டில் நடக்குதுங்கிறதுனால டக்ட்டு வந்து இதோட இன்லெட் டக்ட் என்ன இருக்கோ அதே சைஸில் வந்து வெளியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாரை உள்ளே கொண்டு வருவாங்க. ரைட்டுங்களா? அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ஏஹெச்சும் வச்சுருப்பாங்க. பட் ஏஹெச்சில் வந்து வெறும் ஃபில்ட்ரு மட்டும்தான் இருக்கும், கூலிங் நடக்காது. ஏஹெச்சு டக்டர் சிஸ்டம் யூஸிங் ஏஹெச்சுன்னு வரும்போது அங்கே கூலிங் ப்ராசஸ் ஃபுல்லாக ஏஹெச்சில் நடக்குது. என்னோடய சிஎஃப்எம் வந்து சிஎஃப்எம் பேஸ் பண்ணி தான் கூலிங் ரூம்குள்ளே கூலாகுதுங்கும்போது அந்த டக்டோட சைஸ் மாறும். இங்கே டக்டோட சைஸ் மாற போகிறது இல்லை. காரணம் என்னென்னா என்னோடய கூலிங் ப்ராசஸ் ஃபுல்லாக ஃபேன் காயில் யூனிட்டில் தான் நடக்குது, அங்கே ஏஹெச்சில் நடக்கிறது இல்லை. அப்படிங்கும்போது இங்கே ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறோங்கிறதுனால வெளியிலேருந்து வர ஏரோட வால்யூம் பேஸ் பண்ணி நான் டக்ட் சைஸை இன்க்ரீஸ் பண்ணவோ குறைக்கவோ தேவையில்லை. ஸோ என்ன சைஸ் இருக்கோ அதை அப்படியே கொண்டு வந்துடலாம். இதுதான் வந்து ஃபேன் காயில் யூனிட்டோட அட்வான்டேஜ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விஆர்எஃப். ஆக்சுவலாக விஆர்எஃப் அப்படிங்கிற வேரியபிள் ரெஃப்ரிஜரண்ட் ஃப்ளோ. ஃபஸ்ட்டு இதை கண்டுபிடிச்சது வந்து டைக்கன்ஸ் கம்பெனி தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த கான்செப்டை டெவலப் பண்ணுறாங்க. விஆர்வின்னு இருக்கும், வேரியபிள் ரெஃப்ரிஜரண்ட் வால்யூம். ஸோ அந்த நேமை என்ன பண்ணுறாங்க, காப்பிரைட் பண்ணிட்டாங்கிறதுனால மற்ற கம்பெனிஸ் அதை யூஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால அதே இதை வந்து விஆர்எஃப்ங்கிற நேமில் மற்ற கம்பெனிஸ் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க, அதே கான்செப்ட். ஓகேங்களா? விஆர்எஃப்னு சொன்னால் ரெண்டுமே ஒன்று தான். அங்கே வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுறோன்னு இங்கே சொல்ல போகிறோம், இங்கே வந்து ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறோன்னு சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து இன்டோர் யூனிட் ஸ்ப்ளிட் யூனிட் மாதிரி தான். ஓகேங்களா? அவுட்டோர் யூனிட் இருக்கும், இன்டோர் யூனிட்டு இங்கே இருக்கும். ரைட், பட் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? ஓகேங்களா? அப்படின்னா நான் இன்டோர் யூனிட்டே யூஸ் பண்ணிட்டு போயிடலாமே. பார்த்திங்கன்னா இந்த இமேஜில் தெரியும். ஓகே, ஸோ இப்போ இன்டோர் அவுட்டோர் யூனிட் நாங்கள் ஸ்ப்ளிட் யூனிட்டில் யூஸ் பண்ணும்போது என்னென்னா இப்போ ஒரு அவுட்டோர் யூனிட்லேருந்து 4 இன்டோர் யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ரைட்டுங்களா? பட் இதில் என்னென்னா அதில் என்ன ஒரு ட்ராபேக்னா, ஒன்று 4மே வந்து கூலிங் தான் பண்ண முடியும், 4 ஹீட்டிங்னா ஹீட்டிங்க்கு தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் விஆர்எஃப்பில் அப்படி கிடையாது. ஒரு எக்யூப்மெண்ட்டில் ஒரு இன்டோர் யூனிட்டு கூலிங் ப்ராசஸ் நடக்கலாம், அடுத்த இன்டோர் யூனிட்டில் ஹீட்டிங் ப்ராசஸ் நடக்கலாம். எப்படி வேணுமோ இண்டிவிஜுவலாக செட் பண்ணலாம். எல்லாமே ஒரே அவுட்டோர் யூனிட்டை கனெக்ட் பண்ணியிருந்தாலும் இண்டிவிஜுவலாக அதோட ப்ராசஸிங் அந்த இன்டோர் யூனிட்டோட ப்ராசஸை நம்ம இண்டிவிஜுவலாக கண்ட்ரோல் பண்ண முடியும். அங்கே அந்த மாதிரி பண்ண முடியாது. 4மே கூலிங் தான், 4மே ஹீட்டிங் தான். ஸோ இதிலே வந்து டியூவல் பைப்பு 3 பைப்ஸ்னு வரும். ஓகேங்களா? டியூவல் பைப்புங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து ஸ்ப்ளிட் யூனிட் மாதிரி தான், எல்லாமே ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். 3 பைப்ஸுன்னு கொடுக்கும்போது என்னன்னா எனக்கு ஹீட்டிங் ப்ராசஸும் நடக்கும், கூலிங் ப்ராசஸும் நடக்கும். இதில் வந்து ஹீட் பம்ப்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை ஆட் பண்ணியிருப்பாங்க எக்ஸ்ட்ராவாக. ஸோ அந்த ரூம்குள்ளே உள்ளதை வந்து இந்த ரூமை நான் ஹீட் பண்ணுறேன், அடுத்த ரூமை கூல் பண்ணுறேன், எல்லாமே நம்மளால் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? எதுக்கெல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே ஒரு இமேஜில் இருக்குது. ரைட்டுங்களா? ஸோ இப்போ இந்த நாளை பற்றியும் கொஞ்சம் புரிஞ்சுதுங்களா? நான் ஃபுல் டெப்த்தில் போகல, ஏன்னா டெப்த்துக்கு போனோம்னா நிறையா வரும். பட் இதோட பேசிக் கான்செப்ட் எப்படி வேலை செய்யுதுங்கிற கான்செப்டை மட்டும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்டில் கொடுங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கும் உந்து சக்தியாக இருக்கும். நாங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் போட முடியும். இன்னும் நிறையா பேர் வந்து டவுட்ஸ் கேட்டிருக்காங்க, இப்போ தான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். கூடிய விரைவில் ஒவ்வொன்றுமே நம்ம கிளாரிஃபை பண்ணி போட பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ கட்டாயம் உங்கள் டவுட்ஸ் வேறு எதுவும் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம். டிஸ்கிரிப்டில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். ஸோ பார்த்திங்கன்னா எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன கோர்சஸ் ட்ரைனிங் கொடுக்குறோங்கிற லிஸ்ட்டு இருக்குது. ஸோ அதிலே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், 2 ஃபோன் நம்பரும் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம்.
ரைட்டுங்களா. 2 நம்பருக்குமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வித் சர்டிஃபிகேட் அண்ட் ஹேண்ட்ஸனோட கொடுக்குறோம். ரைட்டுங்களா. ஸோ நாங்கள் என்னென்ன கோர்சஸ் எடுக்கிறோங்கிறது டீட்டெயில் வேணும்னா அப்டேட்டட் லேட்டஸ்ட்டு வீடியோ பாருங்கள். அதில் வந்து அப்டேட்டட் இது நாங்கள் கொடுத்துருப்போம். ரொம்ப நன்றி.